வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி இந்த சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளது வந்து வீடு வந்து போன வீடியோ வரைக்கும் வந்து பார்த்துருந்தீங்கன்னா முட்டு பிரிச்சுட்டு போகிறது வரைக்கும் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் என்ன வேலை, சீலிங் பூசுகிற வேலையை பார்த்துருந்தோம். ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒயரிங் டிலே ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், ஒயரிங்காரர் செஞ்ச மிஸ்டேக் என்னென்னா, காங்கிரீட் போடுற அன்றைக்கி அவங்க வரல. அதனால் வரலாதனால அவங்க மேலே வச்சு அந்த ஜங்ஷன் பாக்ஸ் எல்லாம் நகர்ந்துருச்சு, உள்ளே இழுத்துருச்சு. அதுக்கப்புறம் இதை வந்து சீலிங் பூசும்போது மேசன் ஆளுங்களாலும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் சரி, ஒயரிங் பண்ண அந்த ஆளுங்களே பைப் இழுக்கும்போது அவங்கள வச்சு எடுத்தாச்சு. இப்போ அதெல்லாம் பேட்ச் ஒர்க் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கல் சுவர் வந்து கிச்சனில் ஒரு சைடு கல் சுவர் இருக்குது. அங்கே வந்து சுவிட்சு பாக்ஸ் வைக்கணும். அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு, ஏன்னா சீலிங்கில் அப்போது போடும்போது யோசிக்கல. அதனால் வந்து கீழே பைப் இழுத்து போட்டிருக்குது. அந்த வேலையை 2 வேலையை வந்து நம்ம பண்ண மிஸ்டேக்கு. இந்த மிஸ்டேக்கை நீங்கள் மாற்றி பண்ணிடாதீங்க. கிச்சனில் வந்து எங்கெங்கே சுவிட்ச் பாக்ஸ் வேணுங்கிறதெல்லாம் முடிவு பண்ணிக்கங்க. நாங்கள் முதல்ல ஒன்றே முடிவு பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, சரி இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கு வேணும், அதுக்கப்புறம் எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு வேணும் அப்படின்ட்டு, மிக்ஸி அரைக்கெல்லாம் வேணும்ல அப்படின்ட்டு மறுபடியும் 2 எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்கு சுவிட்ச் பாக்ஸு. அது போக பூசுறது வந்து பார்த்திங்கன்னா, ஒயரிங்காரங்க வந்து பைப் எல்லாம் வந்து இழுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாதிரி பூசலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பாருங்க முன்னாடி வந்து இந்த ஒயரிங்காரர் பண்ணறதுக்கு முன்னாடியே எலக்ட்ரிஷியன் வரதுக்கு முன்னாடியே பூசணும். அது பாருங்க பேட்ச் ஒர்க் மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் அவங்க பாக்ஸ் வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பூசணும். அந்த தனியாக தெரியுது பாருங்கள் பூசணும் மட்டும். அதனால் நீங்கள் வந்து பூசுறதுக்கு முன்னாடி யாராக இருந்தாலும் வீடு கட்டுறவங்க எல்லாம் பைப்பு எலக்ட்ரிஷியன் வந்து பைப் இழுத்ததுக்கப்புறம் பண்ணாதீங்க. இவங்க வந்து பைப் இழுக்கிறதுக்கு முன்னாடி காடி எடுக்கிற ஆள் டிலே பண்ணிட்டாரு அப்படின்ட்டு எலக்ட்ரிஷியன் அவங்க தலையில் வைக்கிறாங்க. காடி எடுக்கிற ஆள் எனக்கு அங்கே வேலை இருந்துச்சு இங்கே இருந்துச்சு அவர் பண்ணிட்டு இருந்தார். ஒரு வழியாக அவர் உள்ளே காடி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் இவங்க உள்ளெல்லாம் பைப் வச்சு கொடுத்தாங்க. அப்புறம் நம்ம மேசன் ஆளுங்க வந்து பூசுறக்க ஆரம்பித்தாங்க. அதுபோக நம்ம இவரை வந்து வெளியும் எடுத்து கொடுத்துருங்க, ஏன்னா அவங்க உள்ளே பூசி முடிச்சுட்டு வரும்போது வெளியே வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த கேப்பில் வந்து வேறு என்னென்ன வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பிளான் போட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா, மேலே ஒரு ரூம் போடுறோம்ல, அந்த ரூமில் வந்து நமக்கு தென்மேற்கு மூலையில் வந்து தண்ணி டேங்க்கு வைக்கணும். அதுக்காக வந்து முதல்ல 7 அடி மட்டத்தில் லிண்டல் போட்டுக்கலாம் அப்படின்னு லிண்டல் போடுறோம். 7 அடி மட்டத்தில் சுற்றியும் லிண்டல் போட்டு லாஃப்ட்டும் போட்டுட்டோம். லாஃப்ட்டுக்கான பலகை தான் அடித்து வச்சுருக்கு. சென்ட்ரிங்காரங்க வந்து கொஞ்சம் டிலே பண்ணிட்டாங்க. வெயில் நல்லா அடிச்சிருந்த போது இவங்க இழுத்தடிச்சு கடைசியில் மழை காலம் ஆரம்பிக்கும் போது இவங்க வந்து சேர்ந்துக்கிறாங்க. இவங்க பலகை அடிக்கிற அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா லேசாக வந்து வானம் மேகமூட்டத்தோடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் லிண்டலுக்கெல்லாம் கம்பி கட்டியாச்சு, லாஃப்ட்டுக்கெல்லாம் கம்பி கட்டியாச்சு. இப்போ நம்ம ஒரு 6 அடிக்கு பீம் போட்டிருக்கு குறுக்க. ஏன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அங்கே வந்து டேங்க் வைக்கணும். ஏன்னா தென்மேற்கு மூலையில் உயரத்தில் வைக்கணும். நம்ம இதை வந்து ஓடு போடுற பிளானில் கட்டின ரூமுங்கனால டேங்க் வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது பார்த்தா, சரி நம்ம ஓடுக்கு பதிலாக ஒரு 6 அடிக்கு மட்டும் காங்க்ரீட் போடலாம் அப்படின்னு தான் சரி 6 அடிக்கு பீம் போட்டிருக்கு. அடுத்ததாக வந்து வந்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இதுக்கு வந்து லெண்டலுக்கு வந்து காங்க்ரீட்டு கலக்கி ஊற்ற வேணும். அதை ஊற்றினா வந்து பார்த்திங்கன்னா தான் இதுக்கு மேலே வந்து நம்ம சுவர் வைக்க முடியும். அதுக்காக இப்போது எல்லாமே பாத்ரூமு, நம்ம போடுற ரூமு, அது போக அந்த காங்க்ரீட் போடுறது எல்லாத்துக்குமே ரவுண்டாக வந்து பார்த்திங்கன்னா சுற்றியுமே கட்டியாச்சு. செவர் எங்கெங்கே போகுதோ அங்கெல்லாம். இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெடிமேடாக வீடு கட்டி வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட வாங்கினீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா சுற்றி லிண்டல் போட மாட்டாங்க. எங்கெங்கே ஜன்னல் கதவு வருதோ அந்த இடம் மட்டும்தான் லிண்டல் வரும். அதெல்லாம் நோட் பண்ண முடியாது, நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. பாருங்கள், நமக்கு வந்து லாப்ட்டு லிண்டல் போடுறதுக்கு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உறக்க வந்து காலையில் முதல் வேலையை வந்து போட சொல்லிட்டோம். ஏன்னா காலையில் நேரம் வெயில் அடிக்கு அப்படின்ட்டு. ஏன்னா மதியம் வந்து மழை வரக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா வம்பா போயிடும் அப்படின்ட்டு காலையில் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா லிண்டல் போடுற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. லிண்டல் முடிச்சுட்டா கொஞ்சம் நேரம் வந்து காரையில் வந்து ஈரமெல்லாம் காஞ்சி கொஞ்சம் இஞ்சிக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா மழை காலம் ரொம்ப பிரச்சனை பண்ணிடும். நம்ம எதிர்பார்த்த மாதிரியே மழை ஆரம்பிச்சிருச்சு. என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு லிண்டல் போட்டு ஒரே நாளில்
சரி அதுக்கு மேலே வந்து நம்ம சுவரையும் வைக்க சொல்லிடலாம் அப்படின்ட்டு சுவரை வைக்க சொல்லிட்டோம். பாருங்கள் மழை பெஞ்சு பாரு என்னாச்சுங்க லிண்டல் போட்ட அன்னைக்கு பார்த்தீங்களா மேலே ஜல்லியெல்லாம் தெரியுது. ஏன்னா அதெல்லாம் வந்து பொத்துருச்சு, ஈரமாக இருக்கும்போதே வந்துருச்சு. நம்ம எல்லா பக்கமே வந்து படுதா போட்டு மூட முடியல. சரி அப்படின்ட்டு அடுத்த நாளே நம்ம கல் வச்சு விட்டுலாம் லெண்டல் மேலே அப்படின்ட்டு கல்லை வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சுவர் வந்து காயறக்குள்ளேயே மழை வந்தது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா படுதா போட்டு மூடிட்டோம். அந்த மரத்தை போட்டு மூடிட்டோம்னா அது கொஞ்சம் வெடி வரைக்கும் அப்படியே இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு மூடி வச்சாச்சு சாயங்காலம். இப்போ அடுத்து நான் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், சுவர் வந்து ஈரமாகவே இருக்குது. இப்படி இருந்தாலும் அவங்கள வந்து கல்லெல்லாம் ஏற்ற சொல்லியாச்சு. முழுசாக வந்து ரவுண்டு பண்ணிடுங்க, மட்டம் பண்ணிடுங்க. லெண்டல் 7 அடி மட்டும் லெண்டல் போட்டிருக்கோம், அதுக்கு மேலே வந்து கல்லை வைக்க சொல்லியாச்சு. அங்கே வந்து நம்ம வந்து காங்கிரீட் போடுற இடத்துக்கு வந்து உயரமாகவும் 4 லைனும் நம்ம ஓடு ரட்டையோடு போடலான்ட்டு பிளான் பண்ணிக்கிறது வந்து 16க்கு 11 ரூமு. அதுக்கு வந்து ரட்டையோடு போடுறதுக்கு 3 லைன் வச்சா போகுது அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த மாதிரியே அவங்க கட்டிட்டு இருக்கிறாங்க. அதுவாக பாத்ரூமுக்கு வந்து நம்ம சீட் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பக்கத்தில் பழைய வீட்டோடு இருக்குது பார்த்திங்களா, ஓட்டு வீடு. அங்கே வந்து நமக்கு ஒழுகிட்டு இருந்துச்சுல, சரி அதுக்கு வந்து தகரம் எடுத்துகிட்டு வந்து அந்த வேலையை பண்ணிடலன்னா அதுக்கு ஒருத்தர் கூப்பிட்டுருந்தோம். அந்த அலுமினி சீட்டா என்னென்னு தெரியல, இந்த சீட் ஒன்று அதை வந்து வடிவில் வந்து ஒரு 9 இன்ச்சுக்கு வளைச்சி அவங்க வந்து சரின்ட்டு அந்த வேலையை சைடில் பண்ணுறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மழை ஆரம்பிக்கிறதுனால வீட்டில் ஒழுச்சுன்னு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்தது கிச்சன் டாப் போட வேண்டிய வேலைகள் எல்லாம் இருக்குது. அந்த வேலையை ஆரம்பிச்சிடலான்னு மேஸ்திரி அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க அந்த வேலையை ஆரம்பிக்கும்போது மேலே வந்து நமக்கு கட்டி முடிச்சாச்சு. கட்டி முடித்தோடனே சென்ட்ரிங்காரங்களை வர சொல்லி காங்கிரீட் ஊற்றுறது அந்த 6க்கு 10 நம்ம தனி டேங்க் வைக்கிறவங்க வந்து பார்த்திங்களா அந்த இடத்துக்கு வந்து பலகை அடிக்க சொல்லிட்டோம். அவங்களும் வந்து பலகை அடிச்சிட்டாங்க, கம்பி ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து கம்பி அடித்து கொடுத்துட்டாங்கன்னா காங்கிரீட் ஊற்றிடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் இவங்க வந்து சிலிக்கான் பேஸ்ட்டு போடுங்க அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் போன வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தார், இந்த ஓட்டுக்கு மழை தண்ணி வடியே ஒழுகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ ஜாயிண்ட்டுக்கெல்லாம் இவங்க இதை அடித்து தான் வந்து சிலிக்கான் பேஸ்ட் போடுறாங்க. அது வந்து இவங்க வேலை செய்கிற அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஈரமாக இருந்துச்சு சுவர். சுவரோட சைடில் வந்து ஆணி அடிச்சு விட்டாங்க. இப்போது மேஸ்திரி வந்து அளவு எடுத்து சொன்னதுக்கப்புறம் சென்ட்ரிங்காரங்க வந்து பலகை அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க கிச்சன் டாப்புக்கு. கிச்சன் டாப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்படி தான் ஒரு எல் ஷேப்பில். அதுபோக சிங்க் வைக்கிறதுக்கு வந்து ஒரு பெருசாக நம்ம ஒரு தொட்டி மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு வந்து அவங்க பலகை அடித்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம மேஸ்திரி ஆளு சும்மா இருக்கக்கூடாதுன்ட்டு அவங்க வந்து அப்படி உள்ளு ரூமை பூசறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வெளியில் மழை பெய்யறக்க ஆரம்பிக்குது அப்படின்ட்டு. மேலே வேலை செய்ய முடியாதுன்ட்டு உள்ளு வேலையில் இவங்க பார்க்குறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மழை காலத்தில் வந்து இந்த வேலை தான் பண்ண முடியும். இவங்க வந்து உள்ளே வந்து சுவரெல்லாம் வந்து ஒவ்வொரு சுவராக பூசறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பாருங்கள், சென்ட்ரிங்காரங்க வந்து அன்றைக்கி சாயங்காலமே எல்லாம் கட்டி முடிச்சுட்டாங்க. கம்பியெல்லாம் கட்டியாச்சு. இதுவும் 2 வே ஸ்லாப் தான் போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே ஒரு கீழே ஒரு கம்பி வருது பாருங்கள். 2 வே ஸ்லாப் போட்டு நடுவை வந்து ஒரு கன்சல் பீம் போட்டிருக்கு குறுக்க. சரி நம்ம இந்த பீம் மேலே உட்காந்துக்கிட்டோம் அப்படின்ட்டு. அது போக நம்ம ஓடு வீடு கட்டுறதுக்கு பாருங்கள் எப்படி போட்டிருக்குன்ட்டு. அங்கே வந்து சீட்டு போட்டுக்கலாம் பாத்ரூமுக்கு அப்படின்ட்டு அதை வந்து கொஞ்சம் இறக்கமாக வச்சுருக்குறோம். அப்படி மேற்கிருந்து கிழக்கு வர மாதிரி. இது வந்து ஓடு போடுறதுக்கு சைடு சுவர். இது வந்து நமக்கு தனி டேங்க் வைக்கிறதுக்காக கான்கிரீட் போடுறோம் மேலே. இது நேர் ஒரு ஸ்மால் கிச்சன் கீழே ஓட்டுக்கலாம் அப்படின்ட்டு, சின்ன கிச்சன் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அந்த ஐடியா பண்ணியிருக்கு. கன்சல் பீம் வந்து 16 mm போட்டிருக்கு கம்பியில். மீதெல்லாம் 8, 10 கம்பியை வச்சு கட்டிட்டாங்க. 2 வே ஸ்லாப் போட்டாச்சு. பலகையெல்லாம் சைடில் அடிச்சுட்டாச்சு. அப்புறம் நம்ம அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பேஸ்ட் ஓட்டுறவங்க, இவங்க வேலை இழுத்துட்டே இருந்துச்சு. இவங்களும் மழை வருது, ஈரமாக இருக்குது, ஓட்ட மாட்டேங்குன்னு புலம்பிகிட்டே வந்து அந்த சிலிக்கான் பேஸ்ட் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. சரி ஏதோ பண்ணி கொடுங்க, எங்களுக்கு மொத்தத்தில் கீழே தண்ணி வராமல் இருந்தால் சரி அப்படின்ட்டோம். இதுக்கு வந்து 2-3 பேர் வந்து இந்த வேலைக்கு வந்து பார்த்துட்டு ஒருத்தர் 9,000 கேட்டாங்க. ஒரு ஆள் வந்து இந்த 2,150 ரூபாயில் போட்டு தரேன்ட்டு போனாலும் வரவே இல்லை. கடைசியாக வந்து இவங்க வந்து நாங்கள் 2,500 ரூபாய்க்கு பண்ணித்தரோம் அப்படின்னாங்க. அவங்க பண்ண சொல்லிட்டோம். நம்ம இதெல்லாம் பண்ணுற நாள் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரிங்காரங்களும் எல்லா வேலையும் பண்ணுறாங்க, மேஸ்திரி ஆளுகளும் பண்ணுறாங்க. அப்புறம் நமக்கு தோணி செட் பண்ணுறாங்க பார்த்திங்களா ஓட்டுக்கு, அவங்களும் எல்லா வேலையும் பண்ணுறாங்க. ஏன்னா சனிக்கிழமை சம்பள நாள். அதனால் வந்து எல்லா ஆளும் சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சென்ட்ரிங்காரருக்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ வேலை. இருட்டு ஆயிடுச்சு, சாயங்காலம் 6, 6:30 ஆயிடுச்சு. வேலையை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு இப்போ வந்து கம்பி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. கம்பி வந்து நம்மளது வந்து பழைய சோரத்தை தானே நம்ம வீடு ஆல்ட்ரு பண்ணுறோம். கல் சோறு அப்படிங்கிறனால
அதில் வந்து உள்ளே வந்து அடிச்சுட்டு தான் கம்பி கட்டினாங்க. இந்த கேப்பில் வந்து நம்ம வந்து ஒரு எலக்ட்ரிஷியனை வர சொல்லி அடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால இந்த வேலையை பண்ண சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து அங்கே ஜங்ஷன் பாக்ஸ் வச்சு சொல்லிவிட்டு எங்கெங்கே லைன் போகணுமோ அதெல்லாம் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வச்சு கொடுத்துட்டாங்க. அப்புறம் இதெல்லாம் நமக்கு ஓடு ஓடுறதுனால தானே சீட் போடுறது, இதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி நம்ம இதுக்குள்ளேயே சோத்துக்குள்ளேயே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அங்கெல்லாம் எதுவும் பண்ண சொல்லலை. நம்ம எதுக்கு காங்கிரீட்டு கலவை ஊற்றுறோமோ அதுக்கு மட்டும் பரப்பு போடுற இடத்துக்கு மட்டும் எலக்ட்ரிஷியனை வந்து ஒர்க் பண்ண சொல்லிட்டோம். அடுத்த நாள் பாருங்கள், மழை பெஞ்சிச்சு. இருந்தாலும் நம்ம மேஸ்திரி வந்து காங்கிரீட் ஊற்றிடலாம். ஏன்னா புண்ணியாச்சனிக்கு வந்து நம்ம முட்டு பிரிச்சதுலேருந்து 60 நாள் குறிச்சிருந்தோம். இப்போ வந்து 20 நாள் அப்படி இப்படின்னு போயிடுச்சு. இன்னும் ஒரு 40 நாள் தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மழை இருந்தாலும் பரவாயில்ல, காங்கிரீட் ஊற்றி கலவி போட்டுடலாம் அப்படின்ட்டு அந்த வேலையை ஆரம்பித்தார். பாருங்கள், இவங்க போட்ட தகர சீட்டு வந்து பாருங்கள், அந்த மழை பெஞ்ச அன்னைக்கு இப்படி தான் ஆயிடுச்சு. தண்ணி வந்து சரியாக போகலை. ஏன்னா இவங்க வந்து உள்ளே முதிச்சிட்டு இருந்தாங்க. அங்கங்கே அந்த தகரம் வந்து பார்த்திங்கன்னா ஒடுங்கிருச்சு. ஒடுக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் உள்ள தேங்கி நின்றுட்டு இருந்துச்சு. அப்புறம் அவங்க மழை பெஞ்சதுனால ஃபுல்லாக அவங்க வேலையும் ஃபினிஷ் பண்ண முடியல. பாருங்கள், இப்படி தான் ஒழுகிட்டு இருந்துச்சு. சிலிக்கான் பேஸ்ட்டுன்னு போட்டாங்க. பாருங்கள் அது எப்படி ஒழுகுது அப்படின்ட்டு. அப்புறம் மறுபடியும் அவரை வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டு மறுபடியும் வந்து பேட்ச் ஒர்க் ஒரு நாள் பண்ணாங்க. இவ்வளோ தான் நீ சொட்டுது அப்படின்னு. அப்புறம் நமக்கு இந்த ஆரம்பித்த மழை தாங்க அக்டோபர் மாதம் எப்போ வந்துச்சோ, அடா சாமி, இவ்வளோ மழைங்க, தினமே மழையாக பெஞ்சு. இங்கே பாருங்கள், நம்ம சிமெண்ட்டெல்லாம் வந்து ஒரு பக்கம் அடுக்கி வச்சுருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழையோட ஈரப்பதத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம படுத்த போட்டு தான் இப்படி வச்சுருந்தோம். இருந்தாலும் ஈரப்பதத்துக்கு அடி இருக்கிற மூட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டி ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து நம்ம கீழே வந்து கிரவுண்டில் வந்து தளம் போடுவோம்ல, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டோம். அதுபோக நமக்கு கல் வேணும் அப்படின்ட்டு ஆலோப்ளாக் கல் இறக்கி வச்சுருந்தோம். அதுவும் மழையில் நனைச்சிட்டு. இங்கே வந்து பீஸாண்டு கொட்டி வச்சுருந்தோம். எல்லாமே இடைஞ்சலாக தான் இருக்குது. மழை தண்ணி வாடி கூட இடம் இல்லாமல் இந்த மழை ரொம்பவுமே அட்டொழியம் பண்ணிடுச்சு இந்த தடவை. ஒரு கேப் விட்டு வந்தால் பரவாயில்ல, ஒரு நாள் பேஞ்சு 2 நாள் கேப் விட்டு மறுபடியும் வந்தால் ஏன்னாமே வேஞ்சு அட்டொழியம் பண்ணிடுச்சு. எம் சாண்டு பி சாண்டெல்லாம் மழையில் நனைஞ்சு இவங்களுக்கும் கஷ்டம். இப்போ வந்து மேலே வந்து பரப்பு போடுறதுக்காக வந்து கலவை கலக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து நம்ம வந்து 6க்கு 10 தான் போடுறோம். அதனால் வந்து போன டைம் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோருக்கு அந்த வீட்டுக்கு போடுறது வந்து பார்த்திங்கன்னா அது தனி டீமே வந்து பண்ணி கொடுத்தாங்க, கலவை பரப்பு போடுறது. இது வந்து 6க்கு 10 ரூம் அப்படின்னால மேஸ்திரி வந்து ஒரு 5 ஆள் வச்சு நம்ம சொந்த ஆளுகளை வச்சு போட்டுடலாம் அப்படின்ட்டு இவங்களே வந்து கையிலேயே கலவை கட்டி இயந்திரம் இல்லாமல், கலவை கலக்கிறதுக்கு இயந்திரம் இல்லாமல் இவங்களே பண்ணுறாங்க. ஏன்னா மிஷினெல்லாம் வச்சோம்னா கட்டுப்படி ஆகாது. அப்புறம் அதுவும் இல்லாமல் செகண்ட் ஃப்ளோருக்கு கொஞ்சம் தானே, அப்புறம் பெல்ட் போடணும், ஏகப்பட்ட வேலை வந்துடணும். அதனால் சரி அப்படின்ட்டு இவங்களே வந்து நாங்களே வந்து செஞ்சிடறோம் அப்படின்ட்டு பரப்பு ஊற்றிட்டுருக்காங்க. இப்போ அந்த அன்னைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை, சரியான மழை. அவங்க பரப்பு ஊற்றி முடிச்சுட்டு படுதா போட்டு இப்படி குச்சியை வச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு சாயங்காலமாக கிளம்பும்போது நமக்கு மத்தியானம் 2 மணிங்கிற ஒரு பரப்பு போட்டு முடிச்சிட்டாங்க. கிளம்பும்போது படுதா போட்டு வச்சுட்டு போயிருந்தாங்க. போட்டு வச்சுட்டு மழை வெயின்னு நல்லா ஊற்றுச்சு நைட்டு ஃபுல்லாக. தண்ணி பாருங்க மேலே நிற்குது படுதாவுக்கு மேலே. சரி, நம்ம இந்த படுதாவை வந்து விடிஞ்சால் காலையில் ஓப்பன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்ட்டு நம்ம வந்தோம். பாருங்கள், சாயங்காலம் பேஞ்ச மழைக்கு பொத்தலாக விழுந்துருக்குது அங்கங்கே. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு படுதா போட்டதுனால ரொம்ப டேமேஜ் எதுவும் இல்லை. ஓரளவுக்கு படுதா நமக்கு காங்க்ரீட்டை வந்து காப்பாற்றிருச்சு. இந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் நிறையா பண்ண வேண்டியது இருக்குது அந்த மழை காலத்தில். வெய்ய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலை சுறுசுறுப்பாக நடக்கும். இந்த மழை ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒரே அட்டகாசம், வேலையே நடக்காது. அவங்களுக்கும் வேலை கட்ட மாதிரி, நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வேலை. எல்லாத்தையும் மூடி வைக்கணும், சிமெண்ட்டு கட்டி ஆயிரும். இங்கே பாருங்கள், இவங்க போட்ட காரை வந்து கரைச்சி விட்டுருச்சு. அவங்க மேலே வந்து வச்சுட்டு போனதை. ஏன்னா எல்லாத்துக்கும் நம்மளால் படுதாவும் போட்ட முடியல. காற்று வந்தால் சாக்கு பட்டோம்னு தூக்கிக்குது. பத்தாததுக்கு இங்கே பாருங்கள், பாம்பு ஒரு பக்கம். காலையில் போய் படுதா எடுத்துடலான்னு போனால் படுதா கடையை பாம்பு போய் படுத்துட்டு இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், 2வது ஃப்ளோரில் மேலே போய் டாப்பில் படுத்துட்டு இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. மனுஷனுக்கு சோதனை மேல் சோதனை. எப்போ இந்த வீடு